இன்னைக்கு ஃபேஷியல் கிளாஸ் நடந்துச்சு. ரிசல்ட் வந்து செமையா இருந்துச்சு. ஆல்ரெடி நான் 4 இயர்ஸ் அந்த ஃபீல்ட்ல இருக்கேன். ஆனா அதுல உள்ள டெக்னிக் வந்து சரியா தெரியாம தான் நாங்க இவ்வளவு நாளும் பண்ணிட்டு இருந்தோம். அதை கிளியர் பண்றதுக்கு தான் இங்க வந்தோம். மேம் செமையா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப கிளாஸ் பிடிச்சிருந்து பிரோஜனமா இருக்கு. ஃபேஷியல்ஸ் வந்து கொடுத்தாங்க. ப்ராப்பரா பின் டு பின் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நான் கிட்ட இருந்து பார்த்தேன். சம்மர் ரிசல்ட் மேம். தேங்க்யூ. ஃபேஷியல் கிளாஸ் எடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம்ம பிரைட்டா இருந்துச்சு. உடனே ரிசல்ட் வந்துடுச்சு. அதை பார்த்து உடனே ரிசல்ட் புரிஞ்சுதா? நல்லா டீட்டெயிலா சொல்லி கொடுத்தீங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பும் நல்லா புரிஞ்சிச்சு. தேங்க்யூ மேம். பக்கத்துல இருந்து அதுவும் கொஞ்சம் பேரை மட்டும் வச்சு வச்சு எடுத்து கொடுக்குறாங்க. அது நிறைய பேர் இருந்தாலுமே செட் ஆஃபா பிரிச்சுதான் எடுத்து கொடுக்குறாங்க. பக்கத்துல இருந்து பாக்குறோம். அதனால ஈஸியா இருக்கு கத்துக்கிறதுக்கு. தேங்க்யூ தேங்க்யூ. எனக்கே அப்படியே செம்ம ரிலாக்ஸிங்கா இருந்துச்சு. மசாஜிங் வேற செம்ம. நான் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு அந்த அளவுக்கு ரிலாக்ஸிங்கா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு மேம். தேங்க்யூ.